விக்னேஷ் பிரபு हरे कृष्ण माता जी। ஃபர்ஸ்ட் ஜெய हरे कृष्ण ராதா माता மாதவ் जी। हरे பாடணும். कृष्ण। ஃபர்ஸ்ட் ஜெய ராதா மாதவ் பாடணும், அப்புறம் தான் மாதாஜி பிரணதி படிக்கணும். ஓகே, இருக்கட்டும். டைம் என்னாச்சு? கிளாஸ் ஆமா போலாம். ஆமாங்க மாதா ஜி. நான் சொன்னேன் உங்களுக்கு ஜெயராதா மாடல் சொல்லி, அதுக்குள்ள மாதாஜி. சரி விடுங்க, லைவ் ஆகுது. கிளாஸ்க்கு போகலாம். 8:52. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். மாதாஜி ஜெயராதா மாதவ பாடிட்ட பிறகுதான் மாதாஜி பிரணதி வாசிச்சா. நானே அப்படியாம்மா? சாரிம்மா சாரிம்மா. யார் பண்ணது? எனக்கு நான் தான் மாதாஜி. யார் பண்ணி? நீங்க தானா? சாரிம்மா, சாரி. நான் கூட எனக்கு டவர் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டேன் மாதாஜி. ஒருவேளை நம்ம இல்ல, பாடம் வீட்டுல அது கரண்ட் வேலை, தண்ணி இல்லைன்னு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சரிங்க மாதாஜி, சரிங்க மாதாஜி. அதனால வெளியே போயிட்டேன். ஓகேம்மா, ஓகேம்மா, சாரிங்க. ரியலி हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. हरे कृष्ण। ஷேர் பண்றேன் பிரபு. ஷேரிங் போயாச்சு. ஷேரிங் போகக்கூடாது. எங்க போகணும்? 14. ஓகே, வந்துச்சு. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் கொஞ்சம் வந்துருச்சு. கத்துட்டேன். பகவான் எனக்கு கொஞ்சம் அறிவு கொடுத்துட்டாரு. चैप्टर 14 है माता जी। चैप्टर 14 பிரபு. பிரபு. ஆமா, சாப்டர் 14. பிரபு கிளாஸ் முடிஞ்சாரு கால் பண்றேன். ओके माता जी। हरे कृष्ण। நீங்க பாருங்க, அங்க கலெக்ஷன்ல இருக்கிறீங்களா? கலெக்ஷன் முடிச்சிட்டீங்களா? முடிஞ்சது माता जी। हरे कृष्ण। வந்திருக்கும் அனைத்து பக்தர்களும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது 14வது அத்தியாயம். இதனுடைய தலைப்பு என்னன்னா குணத்ரய விபாக யோகம். திரய அப்படின்னா என்ன? அப்படியே சன்ஸ்கிருத வார்த்தை அப்பப்போ உங்களுக்கு இதோட சேர்ந்து சொல்லிட்டேன். திரையன்னா என்ன சொல்லுங்க? திரையன்னா என்ன? விக்னேஷ் பிரபு சொல்லுங்க. திரையன்னா என்ன? மூன்று மாதாஜி, மூன்று. இந்த மாதிரி சொல்லுங்க. தெரிஞ்சு அது அப்பதான் நமக்கு நம்மளால தமிழ் தானே, சமஸ்கிருதம் நமக்கு என்ன தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கத்துக்கலாம். குண திரைய. திரையன்னா 3 குணம்னா 3 குணங்களுடைய ஜடையர்க்கின் முக்குணங்கள். குணத்திரய விபாக யோகம். ஜடையர்க்கின் முக்குணங்கள் என்னென்ன குணம்? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். 13வது அத்தியாயத்துல ஆரம்பத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு பார்க்கலாங்க. முதல் அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்திலிருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும், 7வது ஸ்லோகம் வரைக்கும் 13ல நம்ம பார்த்தது. நேத்து பார்க்கல, என்ன டைம் ஆயிடுச்சுன்னு. ஒரு முன்னோட்டம். அதுல என்ன பார்த்தோம், அதோட கண்டினியூட்டி இதுல என்னன்னு பார்த்துடலாம். கேள்வி கேட்கிற அப்படி 6 கேள்வி கேட்கிற அப்படி அர்ஜுனன். உடல், ஆத்மா, பரமாத்மா, அவர் சூத்திரெல்லாம் கேட்கிறாரு. அப்புறம் ஞானத்தை அடைவது எப்படின்னு கேட்கிறாரு. ஞானத்தை அடையணும்னா எப்படின்னா அதுக்கு தகுதி வேணும். ஒண்ணு மிக முக்கிய தகுதி, இன்னொன்னு இன்றியமையாத தகுதி, இன்னொன்னு மற்ற முக்கிய தகுதி. மிக முக்கிய தகுதினா அனன்ய பக்தி, இடைவெளி இல்லாத. இது எப்படி போறது? ஹரே கிருஷ்ணாமா சைட்ல பேர் வருது. ரம்யா, அது எப்படிமா போக வைக்கிறது? கிருஷ்ணா போயிடுச்சாங்க. வந்துருச்சா? அது போயிடுச்சா? हरे कृष्णा। என்னாச்சு माता जी? இல்ல, அது எப்படி எது கண்ணு சரியா தெரியல பிரபு. 14வது ஷேர் பண்ண போனோம். எங்க இருக்குது 14 பாக்குறேன். வருதே माता जी? வருதுங்களா? ஓ சரி சரி. Alt plus tab யூஸ் பண்ணி பாருங்க மாதாஜி. என்னம்மா? சொல்லுங்க மாதா. ஷேர் ஆகுது. அது 14 எங்கன்னு பாக்குறேன். 14வது இது எங்க போகணும் பாக்குறேன். வேற வருது ஸ்கிரீன்ல. 14வது கொடுங்க மாதாஜி. ESC ன்னு ஒன்னு இருக்கு பாருங்க கீபோர்ட்ல. ESC கீபோர்ட்ல ESC ஆயிருக்குமா? ஒன்னு இருக்கும். நான் கொடுத்துட்டேம்மா. ஒரு தடவை வளர்த்திட்டேன். எத்தனை தடவை வளர்த்துறோம் அதை? இல்ல, ஒண்ணு பண்ணா போதுமா? ஒரு தடவை பண்ணாலே வரும். அழுத்தினப்பா, வரலப்பா. ஷேர் ஆகுது. எங்க போய் இது பண்றதுன்னு எனக்கு தெரியல கிருஷ்ணா. நான் இந்த சைட்ல பேர் வருதே, படிக்க முடியலையான்னு சொல்லி இது பண்ணேன்.
எத்தனாவது இங்க போயிடுச்சு கிருஷ்ணா ஷேரிங். இப்ப மறுபடியும் கிளிக் பண்ணுங்க, அதுல கிளிக் பண்ணுங்க சரி மாதாஜி. பிரபு, எதுல பிரபு ஆ கிளிக் அதை பண்ணுது? கிளிக் பண்ணுங்க. இதைவா? இல்ல உங்களோட அந்த வாட்ஸ்அப்பா? இது கூகுள் டிரைவ். இல்ல கூகுள் டிரைவ் அந்த ஸ்லைடு இருக்கும் இல்லையா, அந்த கூகுள் டிரைவ் 12வது இது வருது, 12 வருது கிருஷ்ணா. இருங்க பிரபு, ஒரு நிமிஷம் அவனை கூப்பிட்டுறேன். அண்ணே அந்த 14 ஹரே போச்சு. கிருஷ்ணா மாதாஜி. யாராவது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுங்க மாதாஜி. அது ஹரே வரைக்கும் கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ப்ளீஸ் ஹரே ஹரே. மாதாஜி. 14 போயிடுச்சு பாருங்க. ஹரே கிருஷ்ணா எப்படி பிரபு. போச்சு ஷேர்லாம் இருக்குது? ஷேர்ல பாருங்க. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण க்ளோஸ் कृष्ण பண்ணிட்டீங்க. हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम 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 हरे कृष्णा ஹரே कृष्ण கிருஷ்ணாமா, தேங்க்யூமா. ஹரே हरे கிருஷ்ணா. நான் कृष्ण மினிமைஸ் பண்ண போயிட்டு அத க்ளோஸ் பண்ணிட்டேன். கரெக்டா இருந்துச்சு. தேங்க்யூமா. பரவாயில்ல, இப்ப தேங்க்யூ கரெக்டா பிரபு. வந்துருச்சு. மினிமைஸ் பண்ண போனோமா, அதனால ரம்யா. தேங்க்யூமா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். அந்த 13வது அத்தியாயத்தில் நம்ம பார்த்து அர்ஜுன் 6 கேள்வி கேட்கிற அப்படி. அதுக்கு அடுத்து 8வது ஸ்லோகத்திலிருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் என்ன தகுதி நமக்கு என்னன்னா, இடைவிடாத கலைப்படவில்லாத அனன்ய பக்தி வேணும். 2வது இன்றியமையாத தகுதி எது? இன்றியமையாதது முக்கியமானது எது? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்ற. நம்ம ஆன்மீக குறி இல்லாத போக முடியாது. பகவான்கிட்ட ஸ்ட்ரைட்டா போலான்னா முடியவே முடியாது. குருவின் மூலமாக தான் நம்ம போக முடியும். யார் நமக்கு ஞானத்தை கொடுப்பாரு? ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞான அஞ்ஞான சலாகயாங்கிறோம். நம்ம அறியாமை நீரில் இருக்கிறோம். நமது அந்த அறியாமை நீரை அகற்றுபவர் நமது ஆன்மீக குரு. அது இன்றியமையாத தகுதி. மற்ற முக்கிய தகுதி என்ன வேணும்? பணிவு, அகிம்சை, சுய கட்டுப்பாடு, பட்டில்லாது இருத்தல். இந்த 4 வேணும். முக்கியமா பணிவு வேணும். பணிவு இருந்தா எல்லாம் வந்துடும் தானா. பணிவுங்கிறது என்னன்னா, தத்வித்தி பிரணிபாதானே ஒரு ஸ்லோகம் வருது பாருங்க. தத்வித்தி பிரணிபாதானே பரிபிரிஷன். அதாவது பணிவோட போய் ஆன்மீக விட்டு நம்ம நம்ம சந்தேகத்தை கேட்கணும். அகிம்சை, அகிம்சைனா ஒரு பிற உயிருக்கு தீங்கு செய்யாம இருக்கணும். சுய கட்டுப்பாடு இருந்தாவே போதும். புலன்களை கட்டுப்படுத்துதல். அப்புறம் பற்றில்லாத இருக்கணும். இதுதான் மற்ற முக்கிய தகுதிகள். அடுத்து ஆத்மா பரமாத்மா பத்தி. ஆத்மாவு பண்புகள் என்ன? பரமாத்மாவின் பண்புகள் என்ன? ஆத்மா நித்தியமானது, பகவானுக்கு சொந்தமானது, அது ஆன்மீக உலக சார்ந்தது. பகவான் பரமாத்மாவின் பண்பு என்ன? அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். எல்லா புலன்களின் தோற்றுவை அவர்தான். பிளவுகள் அற்றவர். அனைவரின் இதயத்திலுமே வீற்றுள்ளார். அதுதான் பரமாத்மாவின் பண்பு. அனுபவிப்பாளர் அது என்னன்னா, ஜீவன்களின் குணங்கள் எவ்வாறு பக்குவத்தை அடைவது, பரமாத்மாவின் குணங்கள், இயற்கையின் குணங்கள், இதெல்லாம் பார்த்தோம். ஞான சக்சுசு அதை எப்படி அடையுதுன்னு பார்த்தோம். அதனோட இலக்கு என்ன? ஞான சக்சுசு அடையணும்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை நம்ம ஏற்க வேண்டும். இலக்கு என்ன? கோலோக விருந்தாவனம், பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அதுதான் நமது இலக்கு. அடுத்து நம்ம இப்ப 14வது அத்தியாயத்துக்கு போலாம். 14வது அத்தியாயத்துல என்னன்னா, ஜட இயற்கையின் முக்குணங்கள்.
முக்குணங்கள் ஜட இருக்கின்றன. அதனுடைய வரையறை வகைகள் நாம எங்க இருக்கிறோம் அது. அடுத்து குணத்தின் ஆதிக்கத்தை எப்படி நம்ம அறிஞ்சிக்கலாம். இப்ப சத்துவகுணத்தின் ஆதிக்கம் எப்படி இருக்குது, ரஜோகுணத்தின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறது, தமோ குணத்தின் ஆதிக்கம். சத்துவகுணத்தின் ஆதிக்கம் என்னன்னா தெளிவா இருக்குது, ரஜோகுணத்தின் ஆதிக்கம் என்ன பதட்டம், தமோ குணத்தின் ஆதிக்கம் மாயை. அப்புறம் குணங்களுக்குள்ளேயே செயல்பட்டு மடிதல். சத்துவகுணத்துல செயல்பட்டு நம்ம மடிஞ்சோமா சொர்க்கலோகம் போவோம், ரஜோகுணத்துல செயல்பட்டு மடிந்தோமா பூலோக கிரகங்களுக்கு போவோம், தமோ குணத்துல செயல்பட்டு மடிஞ்சா நரகலோகத்துக்கு போவோம். சரி, இப்ப இந்த குணங்களை எப்படி தாண்டி செல்லலாம், அவர்களுடைய அறிகுறி என்ன, அவர்களுடைய நடத்தை என்ன, எப்படி தாண்டுவது, இதுதான் இறுதியில் 18வது ஸ்லோகம் 19 27 ஸ்லோகத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வகுப்பிற்கு போகலாம். ஹரே கிருஷ்ணா. எதையும் தெரியாம தொட்டக்கூடாது. இதை பார்த்ததுதான் முக்குணங்கள், குணத்தின் ஆதிக்கத்தை அறிதல், குணங்களுக்குள்ளே செயல்பட்டு மடிதல், குணங்களை தாண்டி செல்லுதல். எப்படி தாண்டி செல்லலாம்னு பார்க்கலாம். இது பாருங்க, இது சத்துவகுணம், இது ரஜோகுணம், இது தமோ குணம். 3 குணங்களுக்கும் படம் போட்டிருக்காங்க இங்க. முக்குணங்களும் பாருங்க, நம்ம கைப்பாவை கை பொம்மை மாதிரி அந்த ஒருத்தர் கையில விரல வச்சு நூல்ல கட்டி அந்த கைப்பாவை ஆட்டுவாங்க, பொம்மலாட்டம். அந்த பொம்மலாட்டம் மாதிரி நாம மேல இந்த பக்கம் பாருங்க 3 குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம். இந்த 3 குணங்களும் மனிதர்கள் நம்மளையெல்லாம் பிடிச்சி ஆட்டி வைக்கிறது. அதுதான், வேற எதுவும் கிடையாது. மாயை இந்த குணங்கள். குணங்கள்னா என்ன படிங்க, ரம்யா மாதாஜி படிங்க, அப்புறம் மதனா மாதாஜி, விக்னேஷ் பாபு 3 பேர் படிங்க. அப்புறம் அடுத்து வந்தவங்களா படிப்பீங்க. லைனா வர வர படிக்கணும். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. குணங்கள் என்றால் என்ன? குணா என்றால் கயிறு. இது பச்சை, சிகப்பு, நீலம் அடிப்படை வர்ணங்கள் போன்றது. நம் வாழ்வின் ஒவ்வொரு அம்சங்களையும் பாதிக்கும் குணங்கள். தன்மை, நடத்தை, வாழ்வை எதிர்நோக்கும் விதம், வெவ்வேறு நிலைகளில் நம்மை பாதிக்கும் உடல், மனம், உணர்ச்சி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. இது முக்குணங்கள்னா, குணம்னாவே கயிறுன்னு அர்த்தம். கயிறு. பச்சை சிகப்பு நிறம் பிரைமரி கலர்ஸ். இந்த பிரைமரி கலர்ஸ் தான் எல்லா கலருக்குமே மூலம். எதுன்னா இந்த பச்சை சிகப்பு நீலம், இதுதான் பிரைமரி கலர்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு அம்சங்களையும் பாதிக்கும் குணம் என்னென்ன, நம்ம நம்மளுடைய தன்மையும், நம்மளுடைய கான்டக்டு, நம்ம எப்படி நம்மளுடைய லைஃப்பை ஃபேஸ் பண்றோம். அதே மாதிரி வெவ்வேறு நிலை. என்னென்ன நிலை? உடல் ரீதியா பாதிக்கப்படுது, மன ரீதியா பாதிக்கப்படுறோம், உணர்ச்சி ரீதியா பாதிக்கப்படுகிறோம். எதனால? இந்த 3 குணங்களால். முக்குணங்களுக்கு ஒரு எளிமையான எடுத்துக்காட்டு என்ன, இவங்க சத்துவ குணத்துல இருக்கிறாங்க, நல்ல சந்தோஷமான ஒரு குடும்பமா இருக்கிறாங்க. இது பாருங்க, மிக சுறுசுறுப்பான குடும்பம். இது எப்படி? ரஜோகுணம். தற்காலத்துல எல்லாருமே ரஜோகுண குடும்ப வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சத்துவ குணங்கள் ரொம்ப அரிதா இருக்குது. இது பாருங்க, எப்படியோ வாழ்ந்து கொண்டு குடும்பம். இது தமோ குணம். 3 குணத்திலையும் பாத்தீங்களா குடும்பத்தின் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு. அடுத்தது மதனா மாதாஜி படிங்க, அடுத்தது விக்னேஷ் பிரபு படிப்பாங்க. பயிற்சி எப்படி பயிற்சி பண்றோம்? சத்துவகுணத்துல என்ன பயிற்சி, ரஜோகுணத்துல என்ன பயிற்சி, தமோ குணத்துல என்ன பயிற்சின்னு பார்க்கலாம். எல்லாரும் நல்லா கவனிக்கிறது நல்லா இருக்கும். புத்தகங்கள். சத்வகுணம் உற்சாகமூட்டும் சுயசரிதை, ரஜோகுணத்தில் திகில், நாவல், அறிவியல், கற்பனை கதை, தமோ குணம் ஆட்சேபிக்கத்தக்க வலைத்தளங்கள், வேலை ஆசிரியர். படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே தடவை சத்துவகுணம் சொல்லிட்டு மேல இருந்து கீழே படிச்சிருங்க. ஓகே மாதாஜி. பயிற்சி வேலை, சத்துவகுணம் ஆசிரியர், பயிற்சி நாளின் வேலை, சத்துவகுணம் அதிகாலை 4 மணியிலிருந்து மதியம் வரை. பயிற்சி இசை, சத்துவகுணம் கர்நாடக மென்மையான இசை. ரஜோகுணத்தில் புத்தகம் திகில், நாவல், அறிவியல், கற்பனை கதை. புத்தகங்கள் சொல்ல வேணாம். போதுமா? ஓகே மாதாஜி. புரிஞ்சுக்குவாங்க. ஓகே மாதாஜி. ரஜோகுணத்துல பணம், தேன் போன்றது பணம் பத்தும் செய்யும். அப்புறம் ரஜோகுணத்துல மதியத்திலிருந்து இரவு 8 மணி வரை ஜார்ஜ் ராக் மற்றும் பாப். தமோ குணம் ஆட்சேபிக்கத்தக்க வலைத்தளங்கள், மது, போதை பொருள், இரவு 8 மணியிலிருந்து அதிகாலை 4 மணி வரை,
கத்துதல் கதறுதல். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணாம்மா. இந்த காலத்துல இப்ப எல்லாம் கத்துதல் கதறல் தான், கதறது தான் ரொம்ப இருக்குது. ஏன்னா மக்களுக்கு அதான் பிடிச்சிருக்குது. என்ன ஒரு பொதுவா நம்ம எங்கேயும் போறதில்ல. ஏதோ கலெக்ஷனுக்கு போறோம். ஒருத்தர் வீட்டுக்கு புதுசா போறோம். டிவோட்டி ஏதோ பிரிச்சு பண்ண போனோமா, அவங்க வீட்ல சினிமா எல்லாம் ஓடுறத பார்த்துருக்குறோம். ஒரே சவுண்டு தான். அவங்க என்ன பேசுறாங்கன்னு கூட கேட்கறதில்ல. அந்த அளவுக்கு இருக்குது. சத்துவகுணத்துல இருக்கவங்க வந்து நல்ல ஒரு உற்சாகமூட்ட சுயசரிதை புத்தகத்தை தான் படிப்பாங்க. அவங்க என்ன வேலை? இந்த மாரி ஆசிரியர் வேலை. ஒரு நிதானமா, பொறுமையா செய்யக்கூடிய அந்த மாரி ஒரு வேலைகள் தான் செய்யறது சத்துவகுணத்துல. இல்ல ஒரு ஆபீஸ்ல ஒரு கிளர்க்கா இருக்கலாம். ஒரு இந்த மாரி நம்ம மென்மையான ஒரு வேலைகள், அங்கீகரிக்கப்பட்ட வேலைகள். அது எல்லாமே சத்துவகுணத்துல. சத்துவகுணம் என்ன டைமு? சத்துவகுணம். அதனால தான் நம்ப அதிகாலையில என்னது என்னது மங்களாரத்தி. காலங்காத்தால 4:30 மணிக்கு. உலகத்தில எல்லா இடத்துலயுமே இஸ்கான்ல 4:30 மணிக்கு ஸ்டார்ட்டிங். 4:30 மணிக்கு. அது ரொம்ப மங்களகரமான நேரம். காலங்காத்தால 4 இது ஒரு சீக்ரெட் என்னன்னா, நீங்க வேண்டிக்கிறீங்கன்னா, வேண்டும்போது என்ன செய்யுங்க, காலங்காத்தால ஜெபம் பண்ணி பகவான்ட்ட வேண்டிங்க நடக்குது. அதுவும் மங்கள ஆரத்திக்கு கோயில்ல போயிட்டு, மங்கள ஆரத்தில ஸ்கிரீன் ஓப்பன் ஆகுது இல்லைங்களா? ஓப்பன் ஆனதுமே பகவான தரிசிக்கணும். இதுதான் ஒரு சீக்ரெட். வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறக்கூடிய மிகப்பெரிய சீக்ரெட்டு. அவருக்கு போய் வேண்டிக்கிட்டா கண்டிப்பா நடக்குதுங்க. கர்நாடகம். அது அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மென்மையான இசை தான் பிடிக்கும். யாருக்கு? சத்துவகுணத்துல இருக்கவங்களுக்கெல்லாம். அந்த கத்துறது, அப்படியே அந்த வெளிநாட்டு இசையெல்லாம் பாருங்க, சும்மா டம்மு டம்முன்னு போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. காது செவி பறைய பிஞ்சுக்கிட்டு போயிடும். அதுதான் ரஜோகுணத்தோட மியூசிக்கே. அவங்களுக்கு எந்த மாரி இப்ப நாவல் படிப்பாங்க? அ கிரைம் ஸ்டோரி, சயின்ஸ் கதை, ரொம்ப இமேஜின் கற்பனை பண்ணி அந்த கதையெல்லாம் ரொம்ப பிடிக்கும் ரஜோகுணத்துல. இந்த ரஜோகுணத்துக்காரங்களுக்கு என்னன்னா, பணம், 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 பணம். எனக்கு சம்பாரிச்சது பத்தாது, சம்பாரிச்சது பத்தாது. இந்த வீடு வாங்கினா, அந்த வீடு, அந்த வீடு வாங்கினா, அந்த கடை வாங்கினா, இது அது. சம்பாரிச்சுட்டே இருக்கணுங்க. வேற எதுவும் இல்ல. பணம் தான். எனக்கு 8 மணி நேரம் வேலை, இன்னும் 12 மணி நேரம், இன்னும் 14 மணி நேரம். கடையா இத்தனை மணில ஒரு வியாபாரம் பண்றவங்க கூட பாருங்களேன், இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் தான் வியாபாரம் கிடையாது. நல்லா ஓடுதா, அவங்களுடைய சொந்த ஒரு உடல்நிலையை கூட கவனிக்க மாட்டாங்க. பணம் தான் ஃபர்ஸ்ட்டு. அதே மாரி டைம் என்ன? இந்த ரஜோகுண டைமு மதியானத்திலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் இருக்குது. 8 மணிக்கு மேல என்ன ஆயிடுது? தமோகுணம் ஸ்டார்ட் ஆயிடுது. இவங்களுக்கு சவுண்டான பாட்டு தான். மியூசிக்லாம் ரொம்ப இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் பயங்கரமா அடிக்கணும். ரஜோகுணத்துக்கு. தமோகுணத்துக்கு சொல்லவே வேண்டாம். இப்பலாம் ஆட்சேபிக்கத்தக்க வலைதளம். எல்லாம் பார்க்குறாங்க. எத பார்க்கக்கூடாதோ அத பார்க்குறாங்க. குழந்தைங்க கையில ஃபோன நம்ம குடுக்கவே கூடாது. ஏன்னா ஷார்ட்ஸ் பார்க்குறேன். எல்லாருமே பாருங்களேன், கையில யார் கையில மோதிரம் இருக்குதோ இல்லையோ, கையில ஃபோன் வளையல் இருக்குதோ இல்லையோ பெண்கள் கையில. ஆண்கள் கையில மோதிரம் இருக்குதோ இல்லையோ, வளையலும், மோதிரமும் இருக்குதோ இல்லையோ, ஃபோன் தான். ஒரு பஸ்ஸில ஏறி உட்காந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஃபோன வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கும்போது கூட பாருங்க. நானும் அதே மாரி தான். ட்ரெயின்ல போம்போது பார்ப்பேன். அப்ப நினைப்பேன், நான் ஒரு சந்தோஷப்பட்டுக்குவேன். பரவால்ல, எனக்கு 4லிருந்து 6 வரைக்கும் கிளாஸ் இருக்குது. நான் ட்ரெயின் ஏறுனா நான் கிளாஸ் தான். இப்ப ட்ரெயின் ஏறுனாவே நான் எடுக்கிற கிளாஸ்ல அப்ப ட்ரெயின் ஏற மாட்டேன். ஏன்னா நெட்வொர்க் இஷ்யூ வந்துரும். நான் அட்டெண்ட் பண்ற கிளாஸ்ல ட்ரெயின் போனா, நானு பரவால்ல. நம்ம இப்ப அந்த பொருள பகவானுக்காக அதுதான் பகவான மையமா வச்சு வாழ்றது. அந்த ஃபோன வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம்? பகவான பத்தி தான் கிளாஸ் தான் கேட்டுட்டு வரோம். ஆட்சேபிக்கத்தக்க வலைதளங்கள்லாம் டிவோட்டீஸ் யாருமே போறது கிடையாது. ரஜோகுணத்துக்காரங்க கூட போறது கிடையாது. தமோ குணக்காரங்க தான் போறது. அவங்களுக்கு தேவை என்ன? மது, போதைப் பொருள். நைட் 8 மணிக்கு ஆரம்பிச்சா காலையில 4 மணி கூட இல்ல. தமோ குணத்துக்கு அவங்க நைட்ல போட்டதுக்கு விடிஞ்சு மத்தியானம் தான் எந்திரிப்பாங்க. அவங்க சும்மா கத்துதல், கதறுதல். அதுதான் அவங்களுது. பயிற்சி என்ன? இவங்க எங்க போவாங்க? சத்துவ குணத்துக்காரங்க. படிங்க பிரபு. விக்னேஷ் பிரபு. பயிற்சி ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பயிற்சி சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இடங்கள் பூங்கா, வனம். வெறித்தனமான நரக வாழ்க்கை. நகர பப், இரவு நகரம். விடுதி. ம். ம். நகர வாழ்க்கை. ஹரே கிருஷ்ண. நரகன்னு சொன்னீங்க பிரபு. ஓகே. உணவு ம். நிறைவானது, சாருள்ளது, சைவம். ம். காரசாரமானது, சூடானது, உரப்பானது, ம். தீண்டத்தகாதது, கெட்டுப்போனது, அழுகியது. ம். மனநிலை மகிழ்ச்சி, ஞானம். கோபம், பேராசை. சோம்பேறி,
மந்தம், ஆன்மீக முன்னேற்றத்தில் ஆர்வமின்மை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பாருங்களேன், இந்த சத்துவம் இருக்குங்க, இந்த பார்க்கு கிறுக்கு சைலண்டான இடத்துக்கு தான் போவாங்க. அதே மாதிரி அவங்க சாப்பிட்றது நிறைவானது, சாருள்ளது, சைவம். லைஃப் பயிற்சி என்ன, எந்த இடத்துல பயிற்சி பண்றாங்க, எந்த மாதிரி உணவு சாப்பிட்றாங்க, மனநிலை என்னன்னுட்டு. சத்து குணக்காரங்க பூங்கா, வனம், அந்த மாதிரி இடத்துக்கு போறாங்க. சாப்பிட்றது எப்படி, நல்லா நிறைவானது, சத்துள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஒரே செகண்ட் பிரபு, இதை படிங்க பிரபு. ஒரே செகண்ட், சாரி, ஒரே செகண்ட் படிங்க பிரபு. விக்னேஷ் பிரபு. இயற்கையின் முக்குணங்கள். சத்வகுணம் தன்னில் மிகவும் திருப்தியுற்று இருப்பதால் பரமாத்மாவின் ஆணைகளை பின்பற்றுவதில்லை. ரஜோகுணம் அவரது ஆசைகள் கூக்குரலிட்டுக் கொண்டிருப்பதால் பரமாத்மாவின் ஓசை அவருக்கு கேட்பதில்லை. தமோகுணம் அவர் மிகவும் சோம்பேறியாகவும் அறியாமையிலும் இருப்பதால் அவர் பரமாத்மாவின் சப்தத்தை கேட்பதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூப்பா, தேங்க்யூ. மகிழ்ச்சி, ஞானம். சத்துவகுணத்தில் இருக்கவங்களுக்கு மகிழ்ச்சி இருக்காங்க, ஞானம் நிறைவான சத்து. இதை பார்த்துக்க, சைவம். சத்துவகுணத்தில் இருக்கவங்க மேக்சிமம் சைவம் சாப்பிட்றவங்க சத்துவகுணம். உதாரணம் என்னன்னா, அனிமல்ஸே எடுத்துக்கலாம். எவ்வளோ பெரிய விலங்கு, யானை, அது சைவம் சாப்பிடுது. ஒன்னோட ஒண்ணு அதுங்க சண்டை போட்டுக்கிறத பார்க்க முடியாது. நாய் ஒன்னோட ஒண்ணு சண்டை போட்டுக்குங்க, கொஞ்சம் சேர்ந்து இருக்கும், ஒன்னோட ஒன்று சண்டை போட்டுக்குங்க. அதே போல சிங்கம் பாருங்க, தனியா தான் இருக்கும். ஏன் சொல்லுங்க, அது நான்வெஜ் சாப்பிடுறது, ஃபுல் நான்வெஜ் தான். அப்புறம் புலி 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 வந்து பசித்தாலும் புள்ள தின்னாது. மனிதனும் அப்படித்தான். நான்வெஜ் சாப்பிட்றவங்க அது குணமும் மேக்சிமம் அப்படிதான் வரும். மகிழ்ச்சி, ஞானம் யாருக்கு, சத்துவகுணத்துக்காரங்க. ரஜோகுணத்துக்காரங்க வெறித்தனமான ஒரு நகர வாழ்க்கை தான். அப்புறம் காரம், சாரம், சூடு, உரப்பு இதெல்லாம் நம்ம சாப்பிட்றது, ஜாதி சாப்பிட நமக்கு என்ன வருது, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு மேலதான் அது டிபெண்ட் ஆகுது. நம்ம குணம், கோபம், பேராசை, அதே மாதிரி காமம், எல்லாத்துக்குமே காரணம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு. சைவம் சாப்பிட்றவங்க குணத்தையும் பாருங்க, நான்வெஜ் இருக்கிறவங்க குணத்தையும் பார்க்கலாம் நம்ம. அதே மாதிரி உப்பு, புளி, காரம் நம்ம ஜாதி சாப்பிட்டோமா, காமம், கோபம், பேராசை எல்லாமே நமக்கு வரும். சாப்பிட்ற சாப்பாடு மேல நம்மளுடைய குணங்கள் வந்து டிபெண்ட் ஆகுது. தமோ கணத்துக்காரங்க பப்புக்கும் இரவு நைட் கிளப்புக்கும் போவாங்க. அவங்க சாப்பிட்றதே வந்து தீண்டத்தகாது, கெட்டு போனது, அழுகிது. இது எதில் எடுத்துக்கலாம்னா, மேக்சிமம் இங்க சாப்பிட்றதெல்லாம் இந்த என்னது, இந்த கம்பியில் போட்டு இந்த கவாப்பு, இந்த தந்தூரி, என்னென்னமோ சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி அது நம்மளாம் அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. அது கெட்டு இருந்தாலும் சரியே, அழுகுனாலும் அதை பத்தி கவலை இல்லை அவங்களுக்கு. அவங்க சாப்பிட்டுக்கிறது அதோட மேல சாப்பிட்டுக்கிறாங்களே, அந்த ஸ்மெல் கூட தெரியாது. இதனால அவங்களுடைய குணம் எப்படி ஆகுது, மனநிலை சோம்பேறித்தனமா இருப்பாங்க, மந்த புத்தியா இருப்பாங்க. முக்கியமா ஆன்மீகத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றமே இருக்காது. இந்த மாதிரி இருந்து அவங்களை வந்து பிரபுபாதர், ஜெயஸ்ரீ பிரபுபாதருக்கு எப்படி கொண்டாந்துருக்காரு பாருங்க. இயற்கையின் குணங்கள் என்ன, சத்துவ குணம் எப்படி, சத்துவ குணக்காரங்க வந்து என்ன செய்யறாங்களா, தன்னுள் மிகவும் திருப்தி விட்டு இருப்பதால் பரமாத்மா ஆணைகள் வந்து அவங்க பின்பற்றுறதில்லை. ஏன்னா அவங்களுக்குள்ள எனக்கு இது சந்தோஷம் அப்படின்னு இருக்கிறதுனால பரமாத்மாவோட ஆணைகள் வந்து அவங்க பின்பற்றவில்லை. ரஜோகுணத்துக்கு என்னன்னா, அவங்களுடைய ஆசைகள் வந்து ரொம்ப இருக்குது, மனசுல ஆசை தான் நிறைஞ்சு கிடக்குது. அதனால பரமாத்மாவோட ஆசை அவங்களுக்கு கேட்கறது இல்லை. தமோ குணத்தில் என்னன்னா, அவங்களுக்கு வந்து ரொம்ப சோம்பேறியாகவும் அறியாமைத்தனமாகவும் இருப்பதால அவருக்கும் பரமாத்மாவின் சப்தத்தை அவர் கேட்கறதே கிடையாது. யாரு, தமோ குணத்துக்காரங்க. 3 இருக்குது. 3 கட்டு கண்ணுக்கு தெரியுதா, தெரியறது இல்ல. கண்ணுக்கு தெரியாத கட்டுகள் 3 இருக்குது. அது வந்து என்னை கெட்டியாய் பிடித்துக் கொண்டிருந்தன, நான் நினைத்து கொண்டிருந்தேன் அதுதான் என் உண்மையான பலம்னு. ஆமா, நாம அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறோம். வசதி ஆயிடுச்சு, வாழ்க்கை என்ன வசதி, மக்களும் அப்படிதான் இருக்காங்க. வசதி வாய்ப்பு அதை பார்த்துதான் இது நான் தான், இந்த உடல் நான் தான், இந்த இடம் என்னதுதான், இது எல்லாமே என்னது. நாம தான் என்ன கேட்கிறாரு நம்ம யக்ஷன் தர்மராஜா கிட்ட என்ன கேட்கிறார் கேள்வி, இந்த உலகத்துல மிக அதிசயத்தக்கது எது,
ஆச்சரியமானது எது, அதிசயத்தக்கது எதுன்னு கேக்குறாரு. அதுக்கு என்னன்னா, ஒரு நாளைக்கு கணக்கில்லாதவங்க இறந்து போறாங்க. இருந்தாலும் இந்த மனிதர்கள் நான் நாளைக்கு உயிரோட இருப்பேன்னு நினைக்கிறாங்க. இதை விட ஒரு அதிசயம் எதுவும் இல்ல. இதை விட ஒரு ஆச்சரியம் எதுவுமே இல்லைன்னு இதுதான் கரெக்டான பதில். எக்ஷன் சொல்றாங்க. அந்த மாதிரி தெரிஞ்சிருந்தா நாம என்னைக்கு நாளைக்கு சாவோம், ஒரே ஒருத்தருக்கு மட்டும் நாளைக்கு நீங்க இறந்துருவீங்கன்னு சொல்லி பாருங்க. என்னென்ன பண்றாங்க பாருங்க. அதே நேரத்துல உண்மையான பக்தரா இருக்கும்போது பரிச்சித் மகாராஜ் என்ன பண்ணாரு? 7 நாள்ல நீங்க இறந்துருவீங்கன்னு சொன்னாங்க. அவருக்கு என்ன இல்ல, சக்கரவர்த்தி. சாவறதே சாவறோம். நம்ம எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி சாவறோமோ அந்த அளவுக்கு சாவோம். நம்மளுடைய வாழ்க்கையில மக்களும் அப்படிதான் சொல்றாங்க, பாடம் கொடுக்குறாங்க. எத்தனை நாள் வாழ போறோம்? என்ஜாய், வாழ்க்கை என்ஜாய் பண்ணி. இதுதான் மக்களுக்கு. எது உண்மையான என்ஜாய்? எது உண்மையான சந்தோஷம்? இதுதான் பகவான் ஆனந்தமயோ அபியாசாத். நமக்கும் ஆனந்தம் கிடைக்குது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு ரஜோ குணத்திலும் தமோ குணத்திலும் இருக்கிறாங்க. அது நமது பலமே அது கிடையாது நமக்கு. இந்த 3 குணம் நம்மளுடைய பலம் ஒருத்தருக்கும். ஆனா ஒருத்தருக்கு எந்த குணமே இருக்கிறது நிலையா. இப்ப எனக்கு சத்து குணம் மட்டும் இருக்குதுன்னு நான் சொல்லவே முடியாது. இல்ல ரஜோ குணம் மட்டும் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்லுங்க? 2 குணமும் கலந்துருக்குது. அந்த நேரத்துக்கு வெளிவருது. நம்ம இன்னும் முயற்சி எடுக்கணும். அதுக்குதான் பக்தி தொண்டு செய்ய வந்திருக்கிறோம். எடுக்கிறதுனால பகவானுக்கு என்ன? நமக்கு தான் அதனால பலன். ஹரே கிருஷ்ணா. இப்பதான் ஸ்லோகமே ஸ்டார்ட் ஆகுது. படிங்க. யார் வந்திருக்கீங்க? படிங்க ஒருத்தரா. ஆரம்பிக்கலாம். நான் போன் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. பத்மாவதி மாதாஜி படிங்க ப்ளீஸ். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலை அடைந்துள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் சொல்றாரு, ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாரு. மிக ரகசியமான அறிவுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இத திரும்ப சொல்றாரு. ஏன்னா இது உயர்ந்ததான இந்த பரமஞானம். இதை ஏன் திரும்ப நான் உனக்கு சொல்றேன்? இதனை தெரிஞ்ச முனிவர்கள் எல்லாமே தெய்வீகமான பக்குவ நிலையை அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால நான் திரும்ப சொல்றேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. படிங்க மாதாஜி. மாதாஜி படிங்க. அடுத்து யார் படிக்கிறீங்க? கூப்பிட போயிடுறேன். நான் படிச்சிடறேன், நீங்க படிக்க மாட்டேங்கிறீங்க. இந்த ஞானத்தில் ரம்யா மாதாஜி படிக்கிறீங்களா? ரம்யா, மதனா, விக்னேஷ் பிரபு யாருன்னா படிக்கலாம். படிங்கம்மா. ஸ்லோகம் மட்டும். இந்த ஞானத்தின் நிலை பெறுவதால் ஸ்லோகம் படிக்கணுமா மாதாஜி? வேண்டாம்மா, வேண்டாம். என்ன டைம் ஆச்சு. இந்த ஞானத்தின் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ இல்ல பிரளயத்தின் போது தொல்லை யுறுவதாவோ இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாருங்களேன், இந்த ஞானம் பகவான் சொல்றாரு, இதம் ஞானம் உபாஸ்ரித்யா. இந்த ஞானத்துல நீ வந்துட்டு நிலை பெற்றினா நீ திரும்ப இந்த ரங்கராட்டணும், பிறப்பு இறப்பு, ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி, இந்த 4மே ஆல்ரெடி நமக்கு சொல்றேன். ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி. நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். பிறக்கும் போது நமக்கு தெரியறதில்லை. வயிற்று இருக்கும்போது நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோன்றதை மறந்துடுறோம். தாயோட வயிற்றுல இருக்கும்போது அவங்க சாப்பிட்ற சூடு, எரிச்சல் அதெல்லாம் தாங்க முடியாது. அதை நம்ம மறந்துடுறோம். பிறந்த பின்னாடி நம்ம நோய்வாய்ப்பட்டு போய் எவ்வளோ கஷ்டப்படுறோம். வயசான எவ்வளோ கஷ்டப்படுறோம். இப்போ எங்கேஜாக இருக்கும்போது அதை பற்றி நம்ம நினச்சி பார்க்கவே நேரம் இருக்காது, நினச்சி பார்க்க மாட்டோம். ஆனால் அந்த ஸ்டேஜுக்கு போகும்போது தான் நமக்கு தெரியும் இந்த கஷ்டம்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நாம் இந்த ஞானத்தில் நிலை பெறணும். நிலை பெற்றா போதும். திரும்ப நம்ம பகவான் படைக்கிறாரு. நாம் படைப்பின் போது பிறக்க மாட்டோம். பிரளயம் வருது. பிரளயம், மகா பிரளயம். நாமெல்லாம் அதில் நாம் அதுக்கு உட்படவே மாட்டோம். கிருஷ்ணர் தூய ஞானத்தின் மகிமையை உரைக்கிறார். இதுல உயர்ந்தது பரம் ஞானம். அது முக்தி அளிக்கும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைய முடியும். இது எப்பேற்பட்டது? இது நித்தியத்துவமானது, நித்தியமானது. இது இந்த ஞானம் முக்குணங்களால் கலங்கப்படாத ஞானம் தெய்வீக ஞானமாகும். கிருஷ்ணன் நமக்கு அந்த பரமமான ஞானத்தை அளிக்கிறார்.
ஹரினா ரஞ்சித் பிரபு படிங்க மொழிபெயர்ப்பு. முக்குணங்களால் கலங்கப்படாத ஞானம் தெய்வீக ஞானமாகும். கிருஷ்ணன் நமக்கு அந்த அரவமான ஞானத்தை அளிக்கிறான். அதை கடைபிடிப்பது சொல்லுங்க மாதாஜி. பரதனின் மைந்தனே பரதனின் பிரம்மன் மைந்தனே எனப்படும். பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களும் ஒரு கருவறையாகும். அந்த பிரம்மனை கருவறை செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாகுகின்றேன். ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு, இந்த பிரம்மன்றது வந்து இந்த பிரம்மன் தான் மொத்த ஜடவத்தோட ஒரு கருவறை. அந்த பிரம்மனை வந்து கருவறை செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினை நான் தான் சாத்தியமாக்குறேன்றாரு. நாம இயற்கை தான் நம்ம நினைக்கிறோம், ஜட இயற்கை கிடையாது. ஏன்னா இதுக்கு ஒரு உதாரணம் பிரபாதர் கொடுக்குறாரு. நீங்க அதுக்குதான் புக்கை பார்க்க முடிஞ்சா ஆசிடிஸ் பகவத்கீதை இருந்தா எடுத்து படிச்சுங்க, நல்லா தெளிவா தெரியும். நான் சொல்றது புரியாட்டா கூட அதை படிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாகும். பிரபாதர் ஒரு உதாரணம் கொடுத்துருக்காரு 14.3 என்ன கொடுத்திருக்கிறாரு? தேள் தனது முட்டைகளை அரிசி குயிலின் மீது இடுகின்றது. அரிசியிலிருந்து தேள் பிறந்ததாகவும் சில சமயங்களில் கூறப்படுகிறது. ஆனால் தேளுக்கான காரணம் அரிசி கிடையாது, அது முட்டைகள் தாயினால் இடப்பட்டன. அது போலதான் உயிர்வாளிகளின் பிறப்பிற்கு ஜட இயற்கை காரணம் அல்ல, முழு முதல் கடவுளால் விதை விதைக்கப்படுகிறது. மேலும் அவர்கள் வெளிவரும்போது ஜட இயற்கையின் படைப்புகளை போல தோன்றுகின்றன. தேலிருந்து வர்ற அரிசியிலிருந்து வர்ற தேல் அரிசியிலிருந்து வரல, தாயினால் இடப்பட்ட முட்டையினால் வருது. அது போலத்தான் பகவானால் தான் இது. அடுத்த ஸ்லோகத்தில் அருமையா சொல்றாரு பாருங்க. சர்வ யோனேசி கவுந்தேய மூர்த்தையா சம்பவந்தியா தாசாம் பிரம்ம மகத் யோனிர் அகம் பீஜ பிரதாபிதா. நான் தான் விதை அளிக்கும், அனைத்திற்குமே விதை அளிக்கும் வித்து நான் தான் பகவான் சொல்றாரு. பாருங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க. யார் படிக்கிறீங்க? மொழிபெயர்ப்பு ரஞ்சித் பிரபு எங்க படிக்கிறேன்னு நீங்க போயிட்டீங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்கம்மா ஜெயந்தி, படிமா. குந்தியின் மைந்தனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா உயிரினங்களும் பிறப்பினால்தான் சாத்தியமாகுது. அது எப்படி நான் எப்படி சாத்தியமாகுது? அது எப்படி நானே விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஏன்னா பகவான் பாருங்க எத்தனை லட்சம் 84 லட்சம் உயிரினம் இருக்குது. அந்த 84 லட்சம் உயிரினத்துக்குமே பகவான் தான் தந்தை. அதனாலதான் நாம அகிம்சையில் இருக்கணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஏன் நான்வெஜ்? அதுவும் பகவானோட குழந்தை. ஒரு ஆடாகட்டும், ஒரு கோழியாகட்டும், ஒரு மாடாகட்டும், எல்லாமே பகவானுடைய குழந்தைங்க தான். இயற்கையின் சட்டம் என்ன சொல்லுது? மனிதர்கள் காட்டுல போயிட்டு வேட்டையாடி சாப்பிட்றான். ஆனா அந்த காட்டு விலங்குகள் நம்ம சட்டியில நம்ம வீட்டுல இருக்கிற சாப்பாடு சட்டியில வந்து பங்கு போட்டுக்கிறத நம்ம சாப்பாட்டை அதை உணரணும். விலங்குகளுக்கு இருக்க அறிவு கூட நமக்கு இருக்கணும், அது கூட நமக்கு இல்லை. ஏன்னா நம்ம போய் அங்க அதனுடைய சாப்பாட்டை நம்ம சாப்பிட்றோம், அது தவறு. நமக்குன்னு விதிக்கப்பட்ட சாப்பாடை நம்ம சாப்பிடணும். பௌதிக இயற்கையுடன் ஜீவனுக்குள்ள தொடர்பு. அனைத்து ஜீவன்களும் கிருஷ்ணன், அனைத்து ஜீவன்களுக்கும் பகவானே தந்தை, இயற்கையே அன்னை. இது பார்த்ததுதான். திவ்யமான உயிர்வாழி குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகிறான். எப்படி? விக்னேஷ் பிரபு படிங்க. யாருமே படிக்க வர மாட்டேங்கிறாங்க. ஜட சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. பலம் பொருந்திய பயங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3 குணம் தெரியும். இந்த நாம வந்து ஜட இயற்கையின் தொடர்புல வரும்போதுதான் இந்த குணங்களால் நாம கட்டுப்படுத்தப்படுகிறோம். பாருங்க 3 குணங்கள். எப்படி 3 குணங்கள்? இங்க பாருங்க, சத்துவ குணம் வெள்ளை கலரு, தமோ குணம் பிளாக்கு, ரஜோ குணம் ரெட்டு. முக்குணங்களின் ஆதிக்கத்தின் கீழ் நாம வந்து கட்டுண்டு இருக்கிறோம். எப்படி? இந்த பௌதிக உலகில் வசிக்கும் ஒவ்வொருவருமே சிறை தண்டனை. அதான் துக்காலயம் அசாஸ்வதம். இது ஜட இயற்கை என்ற கயிற்றினால் கட்டப்பட்டிருக்கிறோம். ஒரு சிறை கைதியை நீதிபதியை குறை கூறினால் யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அல்லவா? அது போலத்தான் நாமும் கிருஷ்ணரை குறை சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று புரிஞ்சுக்கணும். நான் ஐயோ நான் ஏன் கஷ்டப்படுறேன், நான் ஏன் பிறந்தேன், இதுக்கு யாரு காரணம்,
இறைவன் உலகத்தை படைத்தானா, அவன்தான் ஏழ்மையை கொடுத்தானா, ஏழ்மையை கொடுத்தவன் அவன் என்றால் இறைவன் என்பது எதற்காக? இந்த கேள்வியெல்லாம் கிடையாது. இந்த கேள்வியெல்லாம் கிடையாது. நம்ம பகவானை குறை சொல்ல முடியாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எதனால? நம்ம ஜட இயற்கையின் கையினால நம்ம கட்டி போட்டிருக்கிறாங்க, கட்டப்படப்பட்டிருக்கிறோம். நாம பகவானை போய் குறை சொல்ல முடியுமா? குறை சொல்ல முடியாது பகவானை. சொல்றாரு, பாவமற்றவனே, மற்றவற்றை விட தூய்மையானதான சத்துவகுணம் பிரகாசப்படுத்தப்படுவதாகவும் எல்லா பாவ விளைவிலிருந்து விடுவிப்பதாகவும் அமைகின்றது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்படுத்தப்பட்டுள்ளனர். எந்த குணம்? சத்துவகுணம். சத்துவகுணத்தை வந்து யார சொல்லனா, இந்த விஞ்ஞானிகள், பிராமணர்கள், இவர்கள் எல்லாமே கூட தான் இந்த சத்துவகுணத்தில் இருக்கிறாங்க. யாரு? பிராமணர்கள், விஞ்ஞானிகள், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அறிவு நிறைய இருக்குது அவங்களுக்கு. இப்போ ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிச்சிட்டோம்னா அது ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. எனக்கு இவ்வளவு அறிவு இருக்குது, நான் இப்ப நோபல் பரிசு வாங்கணும் ஆசை வருது. அப்படியே அவங்கெல்லாம் வந்து அதுதான் அதுலயே நிலை பெற்றிருக்கிறாங்க. எந்த குணத்துக்கு போலான்னு நம்ம கடைசியில பார்க்கலாம். ஓகேங்களா? 4, 6 இங்க இருக்குது. சத்துவ குணத்தில் பந்தப்படுதல் எப்படி? இது வந்து முக்குணங்கள் தூய்மையானது, பிரகாசப்படுத்துது, பாவ விளைவிலிருந்து விடுவிக்குது. பாவ விளைவு இல்லை. பாவ விளைவு இல்லைன்னா என்னது? நமக்கு அது ஒரு புண்ணியம் தான் கிடைக்கும், பாவம் கிடையாது, புண்ணியம்னு சொல்லலாம். பாவ விளைவிலிருந்து விடுக்குதுன்னா நம்ம வந்து பாவம் செஞ்சா எங்க போகணுமோ அங்க போக மாட்டோம். ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. குந்தையின் மகனே, படிங்க. குந்தையின் மகனே, எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலை உடைய உயிர் வாழி பௌதீக பலன் நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப எல்லாருக்குமே அவ்வளவுதான். யாருக்கு ஆசை இல்லை? எல்லாருக்குமே ஆசை இருக்குது. அந்த ஆசை, அந்த ஏக்கம், அதனாலதான் இந்த ரஜகுணம் நமக்கு இருக்கிறது. ரஜகுணம்னா ஆசையும் ஏக்கமும் இருக்குது. அதனாலதான் நமக்கு பௌதிக பலநோக்கு செயல்னா நம்ம அதை சம்பாதிக்கிறது, பணம் வேணும், பணம்னு பிடிச்சு அடையிறது. மண், பெண், பொன் எல்லாமே ஒண்ணுதான். எல்லாத்து மேலேயும் போட்டுருக்காங்க பாருங்க. இதுல எல்லாத்துலயுமே ஆசை. அதனாலதான் வந்துட்டு நம்ம வந்து இந்த பௌதிக பலநோக்கு செயல் நம்ம நம்மள கட்டுது, பந்தப்படுத்துன்னா நம்ம கட்டி வைக்குது. ரஜோகுணத்துல எப்படி பந்தப்படுறோம்? பௌதிக பலநோக்கு செயல்கள் பந்தப்படுறோம். எப்படி? எல்லையற்ற ஆசை, பௌதிக ஆசையால் கடினமாக உழைப்பதற்கு வற்புறுத்தப்படுகிறான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில, முக்கியமா ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில கவர்ச்சியே தான் ரஜோகுணத்துல. என்ன செய்யணும்? நான் என் மனைவிக்காக சம்பாதிக்கணும், என் பிள்ளைகளுக்காக சம்பாதிக்கணும், நான் என் மனைவிக்கு ஒரு நகை வாங்கணும், என் மனைவியோட இருக்கிறேன், எனக்கு ஒரு குடும்பம், எனக்கு ஒரு வீடு வேணும். ஒண்ணு ஓகே, அந்த ஒன்னோட விட்டுறாங்களா மனிதர்கள்? யாருமே விடுறது கிடையாது. யாருக்குமே போதும் என்ற மனமே புன்செய் மருந்துன்னு கிடையாது. ஏன்னா வருது அந்த பணம், பார்க்க அதை சம்பாதிக்கணும். எல்லாருக்குமே ஆசை வருங்க. எல்லாருக்குமே பணம் சம்பாதிக்கணும் ஆசை வரும். ஆனா இதுல வந்துட்டு நீங்க இஸ்கான் வந்த பின்னாடி எவ்வளவு பேர் அந்த பழைய இதுல போலாம். ஆனா நிறைய பேரு எவ்வளவு எக்கச்சக்கமான அவங்க சம்பாதிக்கிற காசை விட்டுட்டு வந்துட்டு இங்க வந்திருக்கிறாங்க. அதே போல சம்பாதிக்க சொல்றாங்க, சம்பாதிங்க ஒரு வயசு வரைக்கும், அதுக்கு மேலேயாச்சும் ஃபுல் அண்ட் ஃபுல்லா பக்தி சேவைக்கு வரணும். நாம வந்துடுறாங்க. எங்களுக்கெல்லாம் ஒரு ரிட்டையர் ஆயிட்டோமா, ரிட்டையர் ஆன பின்னாடியும் இன்னும் நான் சம்பாதிக்கணும்னு தான் இந்த ரஜோகுணத்துல பந்தப்படுறது. ஒரு லிமிட் தான். எவ்வளவு சம்பாதிச்சாலும் நம்ம எடுத்துட்டு போக மாட்டோம். பரதனின் மைந்தனே, அறியாமையினால் பிறந்த ரஜோகுணம் உடலையும் அனைத்து தமோகுணம் உடலையும் அனைத்து உயிரினங்களையும் மயக்குகிறது. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியகாரத்தனம், சோம்பல் மற்றும் தூக்கம், இதுதான் இந்த குணத்தோட விளைவு. தமோகுணத்தினால் கட்டுப்படுத்தப்படுதல். என்னது? விஷயத்தை உள்ளதுபடி புரிஞ்சுக்கவே முடியாது. இதுதானே புரிஞ்சுக்க முடியாது அவங்களுக்கு. அவங்க முன்னேற்றமே கிடையாது, சீரழிவு தான். அவங்க எதுல இருக்கிறாங்க? ஃபுல் அண்ட் ஃபுல் மாயாவில தான் இருக்கிறாங்க. மாயாவிலேயே இருக்கிறாங்க, மயக்கத்திலேயே இருக்கிறாங்க. இந்த சத்துவ குணத்துல என்ன தடை?
ஆன்மீக வாழ்வை ஏற்றுக்கொள்ள தூண்டுதல் இல்லை. ஏன் நாம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பதால் கிருஷ்ணர் சொல்வதை செய்ய தூண்டுதல் இல்லை. நமக்கு எல்லாமே பாருங்க, நிறைய 5 3 செட்டா நமக்கு 16 இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன். நம்ம ஜாலியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். அந்த சந்தோஷத்திலும் ஜாலியிலும் நம்மலாம் பகவான் வந்து அவர் சொல்றதை நம்ம கேட்க மாட்டோம். என்ன சொல்றாங்க இப்படி, எனக்கு பணம் காசு இருக்குது, நான் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறேன். நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டோம். ஐயோ, நாங்க நான்வெஜ் தான் சாப்பிட வேணாம்னா வெங்காயம் பூண்டு கூட சாப்பிடக்கூடாதான்னு ஒரு கேள்வி வருது. நான் இதை சாப்பிடுவேன் கண்டிப்பா. இதுல என்ன பிளட் இருக்குதா, இதுல உயிர் இருக்குதா, அந்த மாதிரிலாம் வந்துட்டு என்ன நினைக்கிறோம், நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறோம், நமக்கு போதுமான பணம் காசு வசதி எல்லாமே இருக்குது. கும்பிடுவேன், நான் சாமி கூட கும்பிடுவேன். பட் வந்துட்டு கிருஷ்ணர் சொல்வதை நாம செய்ய மாட்டோம். யாரு சத்துவகுணத்துல இருந்தா நம்மளா சொல்லிக்கலாம், அடுத்தவங்க நம்ம குறை சொல்லவே கூடாது. சத்துவகுணத்துல என்ன வந்து, சத்துவகுணத்துல பணிவா இருக்குமா? கண்டிப்பா பணிவு வராது. ஏன் சொல்லுங்க? எனக்கு அறிவு நிறைய இருக்குது. பணிவுங்கிறது மேக்சிமம் எந்த குணத்துலயுமே இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லாமே பணிவுங்கும் போதே ஒரு தாசுன்ற ஒரு எண்ணம் வரணும். தாசுன்ற எண்ணம் யாருக்கும் வரதில்ல, பாசுங்கிற எண்ணம் தான் வரும். தாசுங்கிறது ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் என்னது இஸ்கான்ல தீட்சை கொடுத்தா தாஸ், பேருக்கு பின்னாடி தாஸ். இப்ப எங்களுக்கெல்லாம் தாஸ், ஏகநாம்ச தேவிதாசி. தாசின்னா தவறான அர்த்தம் இல்ல, அடிமை. யாருக்கு அடிமை? உங்களை போன்ற தூய பக்தர்களுக்கு அடிமை, பகவானுக்கு அடிமை. பக்தர்களுக்கு அடிமையா இருந்தாவே பகவான் சந்தோஷப்படுறாரு, பக்தர்களை திருப்திப்படுத்தினாவே பகவான் சந்தோஷப்படுறாரு. ஆனா இந்த சத்துவகுணத்துல வந்துட்டு பணிவு கிடையாது. நான் எல்லாத்தோட நான் பணத்திலேயோ காசுலயோ அறிவிலையோ நான் முன்னேறியவனா இருக்கேன். அந்த மாதிரி என்ன இருக்கும்போது பணிவு எப்படி வரும்? வரவே வராதுங்க, கண்டிப்பா வராது, இருக்கிறதே இல்லை. சத்துவகுணத்தில் வைக்கப்படுகிறார்கள். இன்னும் என்ன, எனக்கு ஏற்கனவே எனக்கு எல்லாமே தெரியும்பா, நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு ஈகோ இருக்கு அவங்களுக்கு. ரஜோகுணத்துல வந்து என்னன்னா, அவங்களுக்கு தான் தன்னிடம் உள்ளதில் என்கிட்ட இருக்குது சொத்து சுகம் ஆசை எல்லாமே இருக்குது, எனக்கு ஏகப்பட்டது ஆசையே நிறைய இருக்குது. நான் எங்கிறது என்னுடைய பலனை நான் பகவானுக்கு அர்ப்பணிப்பேன்? என்னாலையும் முடியாது. ரஜோகுணத்துல என்னாலையும் முடியாது. எனக்கு வாங்க கிளாஸ் இருக்குது வாங்க, இந்த மாதிரி பகவானை பத்தி சொல்லி தராங்க, எனக்கு நேரமே இல்லைங்க, சண்டே வாங்க. இல்ல, சண்டே போனா எனக்கு டபுள் பேமெண்ட். மத்தவங்கள பாருங்க, எவ்வளவு வேலை பண்ணாலும் என்ன ஆனாலும் சரியே, கரெக்டா அவங்களுடைய வழிபாடுகளை நிறுத்துறது இல்லை. வெள்ளிக்கிழமை இங்க நீங்க வந்தீங்கன்னா, பெங்களூர்ல எல்லாம் வெள்ளிக்கிழமைனா மத்தியானத்துல நாங்க தெரியாம கடைக்கு போயிட்டோம், சிவாஜி நகர். அங்க இருக்கவங்க மேக்சிமம் வேற மதத்துக்காரங்க. கரெக்டா எல்லாருமே கடை க்ளோஸ். எவ்வளவு வருமானம் வந்தாலும் சரியே, கடையை மூடிட்டு போயிட்டாங்க. போயிட்டு 10 நிமிஷம். நம்ம அந்த மாதிரி கிடையாது. நாம இஷ்டப்பட்ட நேரத்துக்கு தான் கோயிலுக்கு போறோம், இஷ்டப்பட்ட நேரத்துக்கு தான் வரோம். ஏன், நான் இங்க சம்பாதிக்கணும், எனக்கு பணம் வேணும், அப்புறம் தான் சாமி. சாமி கும்பிடுவேன், எனக்கு முக்கியமா எனக்கு வந்து வருமானம். வருமானத்துக்கு அப்புறம் தான் சாமி. சம்பாதிக்கிறது நான் அவர் கொடுத்துட்றேன். இன்னைக்கு சம்பாதிச்சு இன்னைக்கு ஒரு 2000 லாபம் வந்தா கூட நான் 1000 சாமிக்கு போடுறேன். லஞ்சம் லஞ்சம். பகவான்னா லஞ்சத்துக்கு மயங்கிறவர் கிடையாது, பக்திக்கு தான் மயங்கிறவர். அவங்களுக்கு வந்து அதனால அந்த ரஜோகுணத்துல அவங்களுக்கு பக்தி செய்யறதுக்கு வைராக்கியமே கிடையாது. பக்தி செய்யணும்னா அவங்களுக்கு வர்றது கிடையாது. தமோ குணத்துல ஏன் பக்தி செய்ய முடியல? மயக்கம். அவங்களாலேயே தங்களால அவங்களால புரிஞ்சுக்கொள்ள முடியாது. பகவான் எங்க புரிஞ்சுக்குவாங்க? அதே மாதிரி சோம்பேறித்தனம் எங்க தவம்? அவனுக்கு தான் குடி வேணும், அது வேணும், இது வேணும், எப்படி வரும்? வரவே வராது. ராஜரிஷி மாதாஜி படிங்க. மொழிபெயர்ப்பு படிங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களே. சத்வம் சுகே பரதனின் வழித்தோன்றலே சத்வகுணம் இன்பத்தினாலும் ரஜோகுணம் செயல்களின் பயன்களினாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்தினால் பந்தப்படுத்தப்படுகின்றது. பாருங்க, சத்வகுணம் இன்பத்தில் இருக்குது, ரஜோகுணம் அந்த செயலோட பலன் இருக்குது. நான் நான் எனக்கு இந்த ஒரு செயல் செய்யும்போது இவ்வளவு பலன், நான் இந்த வேலைக்கு போறேன் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், இந்த பிசினஸ் பண்றேன் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், பணம் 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 பண்ண பார்த்துட்டே இருக்கேன், அதுவே போதும் எனக்கு, வேற எது வேணாம். ஏன்னா மக்கள்லாம் பணத்துக்கு பின்னாடி தான் ஓடுறாங்க. என்ன செய்தாலுமே பணம் தான் தேவை. ஒரு கழுத வாழ்ல ஒரு 1000 ரூபாய் கட்டி விட்டா கூட போதும், பின்னாடி ஓடி போய் எல்லாருமே எடுப்பாங்க. ஏன்னா பணம்.
அது என்ன செய்யுது? கட்டுப்படுத்துது ரஜோகுணம். தமோகுணம் என்னது? அது அறிவையே செயலிழக்க வைக்குது, ஞானத்தையே மறைக்குது. அதனால அது பைத்தியக்காரத்தனம் தான். பைத்தியத்தால அந்த பைத்தியக்காரத்தனத்தால வந்து அது பந்தப்படுதுனாவே கட்டப்படுகிறது. நாம யோசனை பண்ணலாம். இப்ப நம்ம இருக்கிறோம். நாம எந்த குணத்துல நமக்கு தெரியும். நாம எந்த குணத்துல இருக்கிறோம். இப்ப நீங்க ஒரு வார்த்தை கேட்கலாம். சத்துவகுணம் தான் நல்லது, சத்துவகுணம் நல்லதுன்னு சொன்னீங்க. இப்ப சத்துவகுணத்தோட இன்னொரு குணம் இருக்குதா? இருக்குது. சத்துவகுணத்தோட மேல இன்னொரு குணம். அது என்ன குணம்? சுத்த சத்துவம். இந்த இந்த 3 குணத்துல நம்ம எதுல இருக்கிறோம்? நமக்கு நம்மளை பத்தி தெரியும். ஆனா 3 குணங்கும் போது இந்த 3 × 3 9. 9 × 9 எவ்வளவு? அத்தனை குணம் இருக்குது. ஏன்னா கலந்து இருக்குது. கலவையா தான் இருக்கிறோம். ஒரே குணத்துல இருக்கிறது இல்ல. மேக்சிமம் இந்த 3 குணத்தை பத்தி தான் நம்ம சொல்றது. இந்த நாம எந்த குணத்துல இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு நாம அந்த குணத்துல இருந்து நம்ம வெளிவரலாம். வெளிவந்து சுத்த சத்துவ குணத்துல நிலை பெறலாம். அது எது? வசுதேவ தலம். வசுதேவ தலம் நினைப்பு வச்சுங்க. சுத்த சத்துவம் வசுதேவ தலம். அதுக்கு நாம வரணும். வந்துருவோம். ஏன்னா இப்ப வந்துட்டோம் இல்லைங்களா? இத்தனை ஆரம்பத்துல 100 பேர் 50 பேர் இருந்ததுல இன்னைக்கு ஒரு 16 17 பேர் கண்டிப்பா வரீங்க. 14 பேரு. பகுனாம் ஜென்மனம் வந்தே ஞானவானம் அம்பரபத்தியே சா மகாத்மா சூதுல்லபா. பற்பல பிறவிக்கு பின்னாடிதான் என்ன வாசுதேவரா உணர்ந்து என்கிட்ட வராங்கன்னு பகவான் சொல்றாரு. நாம எத்தனை ஜென்மம் எடுத்தோமோ இந்த ஜென்மத்துல பகவானை உணர்ந்து வந்திருக்கிறோம். அதனால நீங்க எல்லாமே கண்டிப்பா பிளஸ்டு சோல். நம்ம எல்லாருமே அது வேணாம் சொல்லும் பார்த்தாச்சு. சத்துகுணத்தின் தாக்கம் அதிகரிக்கும் போது படிக்கணும், அந்த மாதிரி ஒரு எண்ணம் வருது. ரஜோகுணத்தில் இருக்கும்போது பணம் சம்பாதிக்கணும், அது பண்ணணும். இந்த படத்தை நல்லா விளக்கியிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ரஜோகுணத்தினோட தாக்கம் அதிகம் நமக்கு தெரியும். இது எல்லாமே மேக்சிமம் இப்ப இருக்கவங்க எல்லாமே ரஜோகுணத்து தாக்கத்துல தான் இருக்கிறோம். அதே மாதிரி தமோ குணத்துல எது என்ன எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நான் இப்படிதான் இருப்பேன்னு நான் இப்படி இருக்கிறாங்க. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த காலத்துல பெண்களும் எல்லாமே பண்றாங்க. ஆணுக்கு நிகர் பெண்ணுங்கிறத இப்பதான் நிரூபிக்கிறாங்க பெண்கள் எல்லாருமே. மேக்சிமம் இருக்கிறாங்க, நல்ல மக்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி போறவங்க போய் பாருங்க. ஏன் சனிக்கிழமை சாயங்காலம் ஆனா இங்க பெங்களூர்லாம் நாங்க 2 வீலர்ல போக முடியாது. போனா நம்மளெல்லாம் நிறுத்த மாட்டாங்க. ஓட்டி வர ஆண்களை எல்லாத்தையுமே காரு 2 வீலர்லாம் 12 1 மணிக்கு மேலெல்லாம் அந்த இது யாரு டிராபிக் போலீஸு இங்க குடிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்றாங்க, ஊத்த சொல்லி. அந்த அளவுக்கு இங்க ரொம்ப இங்கன்ல எல்லா நகர வாழ்க்கையிலுமே இருக்குது. நாம கீழ்குணத்தில் இருக்கிறோம் என்பதை பார்க்கும்போது நாம் நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் இருந்தால் பற்பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். வாழ்க்கை மிகவும் அமைதிகரமானதாக ஆகும். நாம எந்த குணத்தில் இருக்கணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நாம அந்த குணத்தை விட்டு நம்ம வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இப்படி இருக்கிறேனா, அவள் இப்படி இருக்கிறாளா? இல்ல நாம கீழ்குணங்கள் பிடியில் கட்டுப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு முக்கியத்துவமே இல்லாமல் போகும் ஒரு விஷயத்தை பற்றி சண்டையிட்டுக் கொள்கிறோம். உண்மைதான். எதுக்கு பேசுறது எதுக்கு சண்டை போறதுனே தெரியாதே நம்மளா பேசுறோம். ஒரு வீட்லயுமே நாம அதை உணர்ந்துக்கணும். உணர்ந்து தெரிஞ்சு நம்ம எந்த குணத்துக்கு வரலாம், அதுக்கு நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கலாம். உணவு முறையில மாறணும், பகவானை மையமா வைக்கணும், அவருக்காக நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும். அதனால நமக்கு ஒண்ணும் கஷ்டம் இல்லையே. அதுக்கு என்ன கஷ்டப்பட போறோம் சொல்லுங்க? பகவான் என்ன பண்றாரு? நாம இந்த குணத்தோட நம்ம போராடி இருக்கிறோம். ஆனா பகவான் என்ன செய்யறாரு? சாட்சியா ஒருத்தருடைய இதயத்திலையுமே பகவான் வந்து சாட்சியா இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. சுதந்திரம், நீ பண்ணுப்பா, நீ பண்ணு, நீ அப்புறம் அனுபவிப்ப. ரஞ்சித் பிரபு இருக்கிறீங்களா? முன்ன படிக்க வந்தாரு, படிக்க சொல்லியா? ரஞ்சித் பிரபு படிக்கிறீங்களா? பரதனின் மைந்தனே, சத்துவகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகிறது. சில சமயங்களில் ரஜோகுணம் சத்துவகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்கின்றது. மேலும் இதர சமயங்களில் தமோ குணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்போதும் நிலவுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த 3 குணங்களுமே ஒன்றோடு ஒன்று போட்டி போட்டுக்குது. ஒரு குணம் ஒரு டைம் இந்த குணம் ஜெயிக்குது, சத்துவகுணம் ஒரு டைம் ரஜகுணம், ஒரு டைம் தமோ குணம். 3 குணமுமே இருக்குது நம்ம கிட்ட. 3 குணமே போட்டி. நமக்கு எப்படி தமோ குணம்னா
இப்ப நம்ம 4 மணிக்கு மங்களாத்தி அட்டன் பண்றோம், அதுவும் தமோ குணம் தான். இல்ல என்னால முடியாது, நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம். தூங்கிட்டு ஒரு 7-8 மணிக்கு எந்திரிக்கிறோமா, அது நமக்கு தமோ குணம். கொஞ்சம் இருக்குது. நிறைய ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க யாருமே இங்க இருக்கிறவங்க எல்லாம் தமோ குணம் தான், வந்தே இருக்க மாட்டீங்க கிளாஸ்க்கு. ரஜோ குணமும் நிறைய கிடையாது உங்களுக்கு. நமக்கெல்லாம் ரஜோ குணம் கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கை தேவைக்கு நம்ம வேலைக்கு போறோம். அதை போய்கிட்டே பாருங்க. நான் வேலைக்கு போறேன், எத்தனையோ பேர் நான் வேலைக்கு போறேன், என்னால கிளாஸ் அட்டன் பண்ண முடியாது. ஐயோ, அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஆனா வேலைக்கு நடுவுலையும் ஜெயஸ்ரீ மாதாஜி பார்க்கணும். எவ்வளவு பேர் வேலைக்கு போயிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து அட்டன் பண்ணாங்க தெரியுங்களா? இதுதான் மாத்திக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமா சத்து குணத்துக்கு நம்ம வர்றது. விக்னேஷ் பிரபு படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முக்குணங்களுக்கிடையே போட்டி. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். முக்குணங்களின் தோன்றுதல் மற்றும் மறைதல் செயல்பாடுகளின் படியிலும் மற்றும் பழைய கர்மங்களில் அடிப்படையிலும் நடைபெறுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. கர்மனா தெய்வ நேத்திரேன, பகவானுடைய பார்வையின் முன்னிலையில் நம்மளுடைய கர்மத்தின் அடிப்படையில் தான் கிடைக்குது அடுத்த பிறவி. அதனாலதான் ரங்கராட்டினம் இந்த பிரபாதருடைய உதாரணம். கீழையும் மேலையும் கீழோகத்துக்கு வா, மேலோகத்துக்கு போ. கீழோகத்தை பகவான் கிட்ட போறதே கிடையாது நாம. ரஞ்சித் பிரபு படிங்க, வந்து போறாரு. படிக்கிறமா. ஹரே ராமா. ஒருவன் உறுதியுடன் இருந்தால் அவன் சத்துவகுணத்தால் ஆசீர்வதிக்கப்படுவான். சத்துவகுணத்தை தாண்டி சுத்த சத்துவத்தில் அவன் நிலை பெற முடியும். அத்தலம் வாசுதேவ தலம். அடுத்தும் படிச்சுங்க பிரபு. ரஞ்சித் பிரபு அடுத்தும் படிச்சிருங்க. நாம உறுதியா இருந்தா வசுதேவ தலத்துக்கு வரணும், வாசுதேவ தலத்துக்கு. சத்துவகுணத்தை தாண்டி சுத்த சத்துவத்துக்கு எல்லாருமே வரணும். ஒவ்வொரு குணங்களையும் அறிகுறிகளை பார்க்கலாம். இப்ப ஒவ்வொரு குணங்களையும் அறிகுறி படிங்க பிரபு. உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்துவகுணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். ஞானம் இந்த அறிவு இல்லைங்களா? ஒரு விஞ்ஞானிகள் ரொம்ப அறிவா இருக்கிறவங்க எல்லாம் சத்துவகுணத்தின் தோற்றத்தை அனுபவிப்பாங்க. அடுத்து ரஜோகுணம். டிரான்ஸ்லேஷன் படிங்க பிரபு. ரஞ்சித் பிரபு. பரத குலத்தலைவனே, ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், பலநோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள் வளர்கின்றன. இதையும் படிச்சிருங்க கீழே. குருவின் மைந்தனே, தமோகுணம் அதிகரிக்கும் போது இருள், செயலாற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றன. தேங்க்யூ பிரபு. ரஜோகுணம் அதிகரிப்பது எப்படி? பெரும்பட்டுதல், பேராசை, பெரும்பட்டுதல், பலநோக்கு செயல், இந்த செஞ்சு அது கிடைக்குது. தீவிர முயற்சி. யுவர் பேட்டரி இஸ் ரன்னிங் லோ. என்னாச்சு கிருஷ்ணா? ஒரு நிமிஷமா, பேட்டரி லோ ஆயிடுச்சுன்னு காட்டுது. நான் போட்டுக்கிறேன். ஓ, பிளக்க நல்லாவே சொரியல கிருஷ்ணா. தேங்க்யூ, பார்த்துட்டேன். ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், நமக்கு பற்று வருது. பல்நோக்கு செயல், தீவிர முயற்சி எடுக்கிறோம். எதுக்கு ஒண்ணுமே தீவிர முயற்சி தான். ஆசைக்கு அளவே இல்லாத அளவுக்கு இருக்குது. ஏக்கம், அது கிடைக்கலையே இது கிடைக்கலையேன்னு சொல்லி நம்ம ஏக்கம் வளருது. எதுல? ரஜோகுணத்துல. தமோ குணத்துல என்ன ஆகுது? இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரம், மயக்கம். இதுதான் தமோ குணம். இதே மாதிரி சத்துவ குணத்துல ஞானம், ரஜோ குணத்தை கட்டுப்படுத்த முடியாத ஆசைகள், தமோ குணத்துல சோம்பேறித்தனம், பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கம். பார்த்தாச்சு. ரம்யா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பயிற்சி. இலக்கு இறப்பு. சத்வகுணம் உயர் கிரகங்கள், தூய்மை, உண்மையான ஞானம். ரஜோகுணம் பூலோக கிரகங்கள், துன்பம், பேராசை. தமோகுணம் தாழ்ந்த இனத்தில் பிறவி, முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம், மயக்கம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. பாருங்க, சத்துவகுணத்துல நாம இருந்து இறந்தா உயர் கிரகத்துக்கு போவோம். ரஜோகுணத்துல பூலோக கிரகத்துல இருப்போம். தமோ குணத்துல தாழ்ந்த இடத்துல பிறவி எடுப்போம். அதே மாதிரி இந்த சத்துவகுணத்தின் பலன் தூய்மையா இருப்போம். அதுல நமக்கு என்ன கிடைக்குது? உண்மையான ஞானம் கிடைக்குது. ரஜோகுணத்துல துன்பம் தான், அதுல பேராசை தான் விளைவு நமக்கு. அதே மாதிரி தமோ குணத்துல முட்டாள்தனம் தான், பைத்தியகாரத்தனம்,
இருக்கும்போது ஒருவர் அடுத்த வாழ்க்கைக்கு தயார்படுத்திக் கொள்கிறார். எனவே பொறுப்பான தேர்வுகளை செய்யுங்கள். 2 வழி இருக்குது. நீங்க இந்த குணங்கள்ல அடிபட்டு போலாம், இல்ல பகவான் கிட்ட போலாம். இத நாம சத்துவ குணத்துல, சுத்த சத்துவ குணம், இந்த 3 குணத்துல போறோமா, இல்ல சுத்த சத்துவ குணத்துல போறோமா, நாமளே நம்ம கையில் விட்டாச்சு. நீங்களே இந்த பொறுப்பான வேலையை எடுத்துக்கங்கன்னு. பாகவத்தில் என்ன சொல்லுது? பாகவதம் 11.20.17 வாழ்வின் எல்லா நன்மைகளையும் தரத்தக்க மனித உடல் கிடைப்பதற்கு மிக அரிதாக இருப்பினும் இயற்கையின் விதிகளின்படி தானாக கிடைக்கப்பெறுகிறது. இந்த மனித உடலை ஆன்மீக குருவை மாலுமியாகவும் முழுமுதற் கடலின் உபதேசங்களை வழிநடத்தும் சாதகமான காற்றாகவும் கொண்ட ஒரு நன்கு கட்டப்பட்ட படகுக்கு ஒப்பிடலாம். எல்லா சாதகமான விஷயங்களையும் வைத்து பார்க்கும்போது சம்சார சாகரத்தை கடக்க மனித வாழ்வை பயன்படுத்தாத ஒரு மானுடன் அவனது ஆத்மாவை கொள்பவனாக கருதப்படுகிறான். ஆத்மகான் வரும். இது ஈச உபநிஷத்துலேயும் இந்த பாடம் உங்களுக்கு அடுத்து இந்த குரூப்ல இருக்கவங்க லெவல் 3க்கு போவீங்க. அதுல இன்னும் விரிவா இதை பார்க்கலாம். ஈச உபநிஷத்துக்கள்லாம் சொல்லித்தராங்க உங்களுக்கு. நமக்கு எங்கேயுமே உபநிஷத்துக்கள்லாம் சொல்லித்தர மாட்டாங்க. உபதேசாமிர்தம், உபநிஷத்துக்கள் அவங்க தனியா குருகுல பள்ளி வச்சு இந்த கம்யூனிட்டிக்காரங்க இதை படிக்கணும்னு வைப்பாங்க. இஸ்கான்ல அப்படி கிடையாது. எந்த கம்யூனிட்டியா இருந்தாலும் நம்ம படிக்கலாம். வாங்க, ஆண் கிடையாது, பெண் கிடையாது, இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த மதம் அந்த மதம், இந்த மொழி அந்த மொழி, யாருக்கும் எதுவுமே வித்தியாசமே கிடையாது. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்குது. எல்லாருக்கும் எல்லாம் சொல்லி தராங்க. நாம ஆன்மீக அதுக்குதான் அங்க ஒரு ஆன்மீக குருவை அடைஞ்சு அவர் தான் நம்ம ஒரு கப்பல், நம்ம வாழ்க்கை. அது மாலுமியா ஏத்துக்கிட்டு நாம நடத்தணும். ஆன்மீக குரு இல்லைன்னா நம்ம பகவான் கிட்ட போகவே முடியாது. இந்த சம்சார சாகத்தை கடக்கிறது ஆன்மீக குரு இருந்தா, சம்சாரங்கிறது ஒரு சாகரம், ஒரு கடல். ஆனா நாம ஆன்மீக குரு மூலமா பக்தி தொண்டு செய்யும் போது அது ஒரு கண்டின் காலடி குழம்பு போல சின்னதாயிடுது. கஷ்டமா குழந்தை குழந்தை தாண்டிடும். ஒரு கண்ணுக்குட்டியோட கால் குழம்பு எவ்வளவு சின்னதா இருக்கும், அத குழந்தையே தாண்டிடும். நமக்கு அந்த மாதிரியா பகவான் கிட்ட நம்ம குரு மூலமா அடைக்கலம் எடுத்துட்டோம். இந்த சம்சார சாகரங்கிற கடல் சின்ன கண்ணுக்குட்டியோட குழம்புல இருக்க தண்ணி, அது போல கஷ்டமே கிடையாது. ஈஸியா நம்ம தாண்டிடலாம். இறப்பு என்பது துன்பங்களின் முடிவு கிடையாது. அது இந்த பயணத்திலிருந்து அடுத்த பயணத்தை தொடர்வதே. எனவே இறைவனின் திருநாட்டுக்கு திரும்பி செல்லும் சரியான விமானத்தில் ஏறுங்க. நாம இந்த முக்குணங்களை போயிட்டு சொர்க்கத்துக்கும் வேணாம், நரகத்துக்கு வேணாம், கீழான பிறவியும் வேணாம். நம்ம என்ன செய்யலாம்? பகவானை பத்தி நினைச்சு பக்தி தொண்டில் ஈடுபட்டு அழகா பகவானோட திருநாட்டுக்கு நம்ம போலாம். சத்துவகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர்லோகங்கள். சத்துவகுணத்துல நம்ம இறந்தோமா உயர்லோகங்களை போவோம். அங்க யாருக்காங்க? உன்னதமான சாதுக்கள் இருக்கிறாங்க, அங்க போவோம். அதே மாதிரி ராஜோகுணத்துல மரணம் அடையும் போது பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டிருப்போம். திரும்ப நம்ம இங்க பலநோக்கு செயல் திரும்ப இந்த பூமிக்கே வருவோம். ஈடுபடுற மத்தியில் பிறக்கின்றான். தமோகுணத்துல மரணம் அடையும் போது கீழான ஒரு மிருக எண்ணத்துல பிறவி எடுக்கிறாங்க. தமோகுணத்துல இறந்தா. சத்துவகுணம் பிரம்மலோகம் மற்றும் சொர்க்கலோகத்தை அடையலாம். ரஜோகுணத்தில் மனிதன் பலநோக்கு செயல்களில் ஈடுபடுதல். தமோகுணம் என்னாவது? மிருக வாழ்வு. எந்த வாழ்வு வேணும் நம்மளே சூஸ் பண்ணிக்கணும். புண்ணிய செயல்களின் விளைவு எப்படிப்பட்டவை? தூய்மையானவை. அவை சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ரஜோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்திலும், தமோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்திலும் முடிவு பெறுது. நம்ம என்ன பண்ணலாம்? எந்த குணத்தில் செயல்படணும்? நம்ம சுத்த சத்துவ குணத்தில் நம்ம செயல்பட வேண்டும். அதுதான் நம்ம பகவானோட திருநாட்டுக்கு திரும்பி செல்லக்கூடிய வழி. சத்துவ குணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகிறது. ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகிறது. மேலும் தமோ குணத்திலிருந்து முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கம் விருத்தியாகிறது. இதை திரும்ப திரும்ப நம்ம இப்ப சொல்றோம் பாருங்க. ஏன்னா இது நம்ம மனசுல பதியணும் நல்லா. பகவான் அதுக்குதான் திரும்ப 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 அதை சொல்றாரு, மீண்டும் மீண்டும் உரைக்கிறார். சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியா உயர்லோகங்களுக்கு போறாங்க. ரஜோகுணத்துல திரும்ப பூவிலைகள் வாழ்றோம். வெறுக்கத்தக்கதான தமோ குணத்தில் இருப்பவர்கள் எங்க போறாங்க? நரகலோகத்துக்கு போறாங்க, கீழ் நோக்கி செல்றாங்க. 3. 1 இங்கே பூமிக்கு கீழே, பூமிக்கு மேல பிளைட் போகுது. அது போல இங்க பூமி. சத்துவகுணக்காரங்க மேல பிளைட்டு, இது இந்த பூமி கர்ம பூமி கீழே போகுது. இந்த பிளைட் கீழே போகுது எங்க? நரகலோகத்துக்கு. நாம எங்க சூஸ் பண்றது நம்மளுடைய சாய்ஸ்.
முக்குணங்கள் செயல்படுது. என்னது? சத்துவகுணம் பந்தப்படுத்த சக்தி எது? இன்பம், திருப்தி, ஞானம், உயர்வு இவற்றின் தொடர்பு. அறிகுறி என்ன? உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தில் பிரகாசிக்கும் போது பாவ விளைவிலிருந்து விடுவிக்குது. மரணத்தின் போது சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயிர்லோகத்தை அடைகிறோம். இது பலன் என்ன? தூய்மையானவை, ஞானத்தை விருத்தி செய்யக்கூடியவை படிப்படியாக உயர்லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். அதே முக்குணங்கள். இது ரஜோகுணத்துல பலநோக்கு வருது. கிரகத்துல இருக்கிறதே பிறப்போம். துக்கம், பேராசை, பூலோக கிரகங்களை அடைதல். எது? இந்த ரஜோகுணத்துல. தமோ குணத்துல அறிகுறி என்ன? மயக்கம், இருளு, பைத்தியக்காரத்தனம், செயலற்ற தன்மை. மரணத்தின் போது எங்க போறோம்? கீழ்நிலை பிறவி அடைகிறோம். செயலின் பலன் என்ன? முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம், மயக்கம், நரக வாழ்வை அடைதல். பந்தப்படுத்தும் சக்தி இதேதான். திரும்ப நம்ம பார்த்ததேதான். சொல்லுதல். இப்ப இதுக்கு மேல என்ன பார்க்கிறோம்? தாண்டியவரோட அறிகுறி, அவரது நடத்தை என்ன, எப்படி தாண்டது, அதை பத்தி நம்ம பார்க்கலாம். அறிகுறி என்ன? நடுநிலையானவர், சமநிலையில் இருப்பவர், தூண்டுதல்களை பொருட்படுத்த மாட்டார், ஏக்கத்திலிருந்து விடுபட்டவர், பொறாமையிலிருந்து விடுபட்டவர். யாரு? சத்துவகுணத்தின் அறிகுறி. நடுநிலைமை, சமநிலை, பொறாமையிலிருந்து விடுதலை. நாம் உடல் எடை நினைத்தால் இவை எதுவுமே வராது. நான் தான் இந்த உடல் நினைச்சா வரவே வராது. நான் இந்த உடலிலே ஆத்மான்னு நினைக்கணும். நம்மிடம் இல்லாதது நீ இயங்குவது வரப்போகாத ஒரு எதிர்காலத்துக்காக தற்போதைய சந்தோஷத்தை பறித்து விடுகிறது. நாம இல்லாத நினைச்சு ஏன் இது பண்ணணும்? எதிர்காலத்தை நினைச்சு இப்ப இருக்க சந்தோஷத்தை பார்க்கலாம். அவரது நடத்தை எப்படி இருக்கும்? யார் படிக்கிறீங்க? மதனா மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கவில்லை. மதனா மாதாஜி படிக்கல. இன்னும் யார் இருக்கிறீங்க? சிவப்பிரியா மாதாஜி, படிங்க. நடத்தை என்ன இதானே மாதாஜி படிக்கணும்? ஆமா ஆமாமா. இது பாண்டியராஜன் பிரபந்தா படிங்க. படிங்க மாதாஜி, நீங்க படிங்க இப்போ. ஓகே. எல்லா சூழ்நிலைகளும் உறுதியாக உள்ளார். புகழோ பழியோ, மானமோ அவமானமோ, இன்பமோ துன்பமோ, விரும்பியது விரும்பாதது எல்லாருடனும் சமமாக பழகுகிறார். மண்ணோ கல்லோ பொன்னோ, நண்பனோ எதிரியோ, மனம் போன போக்கில் எப்பொழுதும் நடப்பதில்லை. கிருஷ்ணரிடம் சரணடைந்து ஆன்மீக பயிற்சியில் உறுதியாக உள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எப்பயுமே உறுதியா இருப்பாங்க. எல்லாமே அவங்களுக்கு இந்த இருமை, புகழாகட்டும் பழியாகட்டும், மானம் அவமானம், இன்ப துன்பம், விரும்புறது விரும்பாது, எந்த சூழ்நிலையுமே உறுதியா தான் இருப்பாங்க. எல்லாத்தையுமே சமமா இருப்பாங்க. மண்ணாகட்டும் கல்லாகட்டும், நண்பன் ஆகட்டும் எதிரியாகட்டும், எல்லாருமே அவங்க சமந்தான். அவங்க மனம் போனபடி இஷ்டப்படி நடக்கவே மாட்டாங்க. அவங்ககிட்ட சரணடைஞ்சு அந்த ஆன்மீக பயிற்சியில அவங்க உறுதியா இருக்கிறாங்க. இந்த மொழிபெயர்ப்பு. எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் கிடையாது என்பதையும், பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகிறான். அப்படி பார்க்குறவங்க தான் என்னுடைய ஆன்மீக இயற்கை. அதாவது எங்க பகவான் இருக்கிற இடத்துக்கு, அவருடைய வாசஸ்தலத்துக்கு நம்ம அடைவோம். உடல் முக்குணங்களால் முக்தி அளிக்கும் ஞானம் என்னன்னா, முக்குணங்களால் வழங்கப்பட்டது உடல், முக்குணங்களால் வழிநடத்தப்படுகிறது செயல். இலக்கியங்க முக்குணங்களால் உறுதி செய்யப்படுகிறது. ஆனா ஆத்மா எப்படி இதிலிருந்து தனித்து இருக்குது? பகவான் எப்படி இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இயற்கை குணங்கள்னா இது இந்த குணங்களுக்கு, இந்த குணங்கள் 3 குணத்துக்குமே அப்பாற்பட்டவர். அவன் என்ன செய்யறான்? விடுதலை அடையறான். உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அவன் அமிர்தத்தை சுவைக்க முடியும். ஒரு குடும்பத்துல 3 குணம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு டிவோட்டீஸ்? ஒரே ஒரு குடும்பத்துல 3 பக்தர்கள் 3 பேர் இருக்கிறாங்க. குணங்கள் யாருக்காச்சும் தெரியுமா? ஆல்ரெடி கிளாஸ் அட்டன் பண்ணீங்கன்னா நினப்பு. நம்மளுடைய உடம்பு காத்தால சத்வ குணத்துல இருக்கு, மத்தியானம் அந்த மாதிரி குணம் மாறுபட்டு இருக்கு மாதாஜி. நம்மள எடுத்துக்கலாம். கரெக்ட். ஆனா நான் சொல்றது ஒரே குடும்பத்துல யார் தெரியுங்களா?
ராவணன், சொல்லட்டுமா? ராவணன், ராவணன், கும்பகர்ணன், கும்பகர்ணன், 3 பேர், விபீஷணன். 3 பேருமே 3 குணம் தெரியுமா உங்களுக்கு? தெரியும். ஆ, ராவணனுக்கு வந்து சொல்லுங்க. விபீஷணனுக்கு சத்துவகுணம், கும்பகர்ணனுக்கு தாமச குணம், இவனுக்கு ரஜோகுணம் ராவணனுக்கு. எஸ். ஒரே குடும்பத்துல பாருங்க 3 குணம். இதுல நல்லா கதை சொல்லலாம் நினைச்சேன், கிளாஸ் எடுக்கவே டைம் போயிடுச்சு. கதை சொன்னா சந்தோஷப்படுவீங்க, கொஞ்சம் இதா இருக்குன்னு பார்த்தாச்சு. கிருஷ்ணா, இப்போ இதோட முடிச்சிடலாம். அர்ஜுனன் கேட்கிற அப்படி, எம்பெருமானே இந்த 3 குணங்களை கடந்தவனை அழிவதற்கான அறிகுறிகள் யாவை? அவனது நடத்திகள் யாவை? இயற்கை குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எப்படி? அவன் உயர்வு பெறான்னு சொல்லிட்டு கேட்கிறாரு அப்படி அர்ஜுனன் பகவான் கிட்ட. எப்படி? படிங்க ராஜலட்சுமி மாதாஜி. யார் கை தூக்குனீங்க? யார் படிங்க? படிங்க மாதாஜி. குணங்களை கடந்தவன் தன்மைகள். இந்த 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கு அறிவுகள் யாவை? அவன் நடத்தைகள் யாவை? இயற்கை குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு? வெரி குட். விக்னேஷ் பிரபு படிங்க. ஓ, நிறைய வருது. நாளைக்கு வச்சுக்கலாங்களா? டைம் என்னாச்சு? நாளைக்கு வச்சுக்கலாம் பிரபு. இல்ல படிச்சிடுறீங்களா? இத படிச்சிடுறீங்களா? படிச்சிருங்க பிரபு. இதோட முடிச்சிடலாம். நீங்க படிங்க, எல்லாம் கவனிச்சிருங்க நல்லா. நாளைக்கு கொஞ்சம் விளக்கிறேன். படிச்சிருங்க பிரபு. படிச்சுட்டு இதை முடிச்சிடலாம் இதோட. பாவம் வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றியிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாதவனும், இயற்கை குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக சஞ்சலமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றான் என்பதை அறிபவனும், தண்ணீர் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும், மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும், பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவனும், திடமானவனும், புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவனும், நண்பனையும் எதிரியையும் சமமாக நடத்துபவனும், எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான மனிதன் இயற்கை குணங்களை கடந்தவனாக கூறப்படுகிறான். ஹரிபோல் பிரபு, தேங்க்யூ. இயற்கை குணங்களை கடந்தவங்கன்னா நம்ம இதை பயிற்சி பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமா வரும். ஆனா இருக்கிறாங்க, யார் இருக்கிறாங்க? இஸ்கான் இருக்கிற குரு மகாராஜெல்லாம் பாருங்களேன். குரு மகாராஜெல்லாம் இந்த சாதுக்கள் பூராமே பகவான் ஸ்ரீ பகவான் உவாச்சா பகவானே சொல்றாரு, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் இயற்கை குணங்களை கடந்தவன் கூறப்படுறாங்க. எல்லாமே இது புரிஞ்சிருக்கும் தமிழ். வாய்ஸ் வருதா? எனக்கு வருது. ஹரே கிருஷ்ணன். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம், பற்றுதல். மாதாஜி தெரியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவங்க லீவ் ஆயிட்டாங்க மாதாஜி, நெட்வொர்க் இஷ்யூ ஆனாங்க தெரியல மாதாஜி. வாய்ஸ் கேட்கல பிரபுஜி, எனக்கும் கேட்கல. மாதாஜி, ஏகநாம்ச மாதாஜியோடைய நெட்வொர்க் ஏதோ சம் இஷ்யூஸ் போல இருக்கு, அதனால சரியா இல்ல. நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நான் ஒரு வைஷ்ணவ பஜன் சாங் பாடலான் இருக்கேன். ஓகே மாதாஜி. ஹரி போல் போல் ஹரி போல் போல் ஹரி போல் போல் ஹரி போல் போலோ ஹரி போல் போல் ஹரி போல்
मानो आनंद बाई बोल बोल हरि बोल, मानो आनंद बाई बोल हरि बोल हरि बोल, बोल हरि बोल हरि बोल हरि बोल, बोलो हरि बोल हरि बोल, जनमे सुखी बोल हरि बोल, मानव जन्म पे बाई बोल हरि बोल हरि बोल हरि बोल हरि बोल हरि बोलो हरि बोल हरि बोल, सुखे जाको दुखे जाको बोल हरि बोल, संपत्ति विपत्ति बाई बोल हरि बोल हरि बोल हरि बोल हरि बोल, हरे कृष्ण माता जी। बोल हरि हरे बोल। कृष्ण। हरे हरे कृष्ण माता कृष्ण जी। माता जी। हरे रम्य कृष्णा माता जी। हरे हरे कृष्णा, कृष्ण। தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ டு ஆல் हरे மாதாஜி. कृष्णा माता जी। மாதாஜி கிளாஸ் வைண்ட் அப் பண்ணிக்கலாமா? वाइंड अप वाञ्छा பண்ணுங்க பிரபு कल्पतरुभ्यश्च सर्व कृपा सिद्धभ्यैव च पतिदानां भावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद के जय, जगतगुरु श्रील प्रभुपाद के जय, नामाचार्य हरिदास ठाकुर के जय. All glories to the assembled devotees. All glories to the assembled devotees. हरे कृष्णा. மாதாஜி हरे வைண்ட் அப் कृष्णा। பண்ணிக்கலாங்களா? हरे மாதாஜி कृष्णा। நெட்வொர்க் சம் ப்ராப்ளம் இருக்கு, நம்ம வைண்ட் அப் பண்ணிடலாம். ஓகே, நீங்க முடிஞ்சது தானே கிளாஸ். ஹோஸ்ட் பிரபு, ஓகேங்களா? சர்வ பிரபு. நீங்க இல்ல, நான் இல்ல மாதாஜி, யாரோ ரம்யா மாதாஜிக்கு போயிடுச்சு. ரம்யா மாதாஜி. ரம்யா மாதாஜி நீங்க எண்ட் பண்ண முடியுமா? ஹரே ரம்யா ரம்யா கிருஷ்ணா. மாதாஜி போஸ்ட் பண்ணிடுறீங்களா என்ன திரும்ப? முதல்ல லைவ் ஸ்டாப் பண்ணுங்க. அத லைவ் ஸ்டாப். அவங்க தான் பண்ணணும். ஓகே ஓகே மாதாஜி.